Hi friends, welcome back to my channel. நான் உங்கள் ஸ்ருதி, இது உங்கள் ஸ்ருதிஸ் கியூட் கிச்சன். இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு யம்மியான ஒரு கேரளா சைடில் ஒரு டீ ஷாப்பில் விற்கிற ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் இல்லைன்னா பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நம்ம வச்சு இதை சாப்பிட்லாம். ஸோ நாங்கள் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் செஞ்சுருக்கோம். ஸோ இதுக்கு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா அரிசி மாவு பத்திரி அப்படின்னு சொல்லலாம் நம்ம. ஸோ இது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பத்திரி செய்யலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இந்த கப் அளவுக்கு ஒரு கப் ஃபுல்லாக நிறச்சி பச்சரிசி மாவு நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு நாங்கள் அந்த பேனில் தண்ணி ஊற்றிருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சுட்டே இருக்குது. இதில் மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு நாங்கள் சேர்த்திருக்கோம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் சமையல் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கோம். இது கூட நெய் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் எண்ணெய்க்கு பதிலாக. நெய் உங்களுக்கு ஆப்ஷனல் தான். இப்போ எண்ணெயும் நல்லா தண்ணியோட மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்து கைவிடாமல் நல்லா இலக்கிக்கிட்டே வாங்க. மாவு இறுகக்கூடாது, நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும். அதனால நல்லா கைவிடாமல் இலக்கிக்கோங்க. இதிலே நம்ம சந்தவம் கூட செய்யலாம் இந்த மாவில். நல்லா இலக்கிட்டே வாங்க. ஸோ நான்ஸ்டிக்கில் செய்கிறனால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு லிட் போட்டு ஒரு 2 நிமிஷம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அப்படி இருக்கட்டும். அந்த ஆவிலே நமக்கு அது மாவு கொஞ்சம் வேகட்டும். இப்போ நம்ம ஒரு ஜாரில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவி நான் எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. 2 சின்ன வெங்காயம் அரிஞ்சு ரேண்டமாக போட்டுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், 4 பச்சை மிளகாய். இதை நம்ம மாவில் மிக்ஸ் பண்ண போகிறோம். இதை ஒரு 2 டைம் நம்ம ரேண்டமாக மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பிளேட் இல்லைன்னா ஒரு ட்ரே எடுத்து இந்த மாவை அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. ஒரு பவுலில் ஒரு கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா மாவு நல்லா சூடாக இருக்கிறனால நமக்கு பிணையும் போது கை சுட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்காக தண்ணி தொட்டு தொட்டு பண்ணும்போது நமக்கு கை சுடாது. ஸோ நல்லா மாவு பிணைஞ்சிக்கோங்க. ஸோ சப்பாத்தி மாவு பிணையிற மாதிரி நல்லா பிணைஞ்சிக்கோங்க. சப்பாத்தி மாவு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், இது நல்லாவே ஸ்மூத்தாக இருக்கும் மாவு. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நல்லா பிணையிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு மாவு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம நல்லா பிணையிறோம். ஸோ ஒரு பரந்த பிளேட் எடுத்துக்கோங்க இந்த மாதிரி, இல்லைன்னா ஒரு ட்ரே எடுத்துக்கோங்க. ட்ரேயில் பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக பிணையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான். ஸோ தண்ணி தொட்டு தொட்டு நம்ம பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த மிக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த தேங்காய் மிக்ஸ், அதை நம்ம ஆட் பண்ணி அது கூட 1 டேபிள் ஸ்பூன் கருத்த ஜீரகம், கருஜீரகம் சொல்லுவாங்க. ஸோ குமின் நம்ம அதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கருஞ்சீரகம் இல்லைன்னா இது எள்ளை ஆட் பண்ணிக்கலாம். எள்ளை விட கருஞ்சீரகம் நல்லாயிருக்கும். இதில் 2 டேபிள் ஸ்பூன் மைதா நாங்கள் இப்போ ஆட் பண்ணியிருக்கோம், மாவு நல்லா ஸ்மூத்தாக கிறிஸ்பியாக வரத்துக்காக. ஸோ இந்த மாதிரி பவுலில் உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ பேனில் தேவையான அளவுக்கு இந்த பத்திரி பொரிச்சு எடுக்கிற அளவுக்கு எண்ணெய் நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ எண்ணெய் நல்லா காயிட்டோம். இப்போ நம்ம அந்த உருண்டை பிடிச்சி வச்சுருக்க நல்ல பெரிய மாவில் ஒரு சின்ன பீஸ் கட் பண்ணியிருக்கேன். இது சின்ன பீஸ் தான். ஸோ இந்த சின்ன பீஸை நம்ம அந்த சப்பாத்தி பலகை அளவுக்கு நல்லா பரட்டிக்கோங்க. இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு உங்களுக்கு தேவையான சைஸ் அளவுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ரவுண்ட் ஷேப் எடுத்துக்கோங்க. ஸோ எந்த ஷேப் வேணாலும் போட்டுக்கலாம். நாங்கள் இன்றைக்கி ரவுண்ட் ஷேப்பில் போடுறோம். ஸோ பத்திரி ரவுண்ட் ஷேப்பில் தான் இருக்கணும். ஸோ அதுக்காக தான் நாங்கள் ரவுண்ட் ஷேப்பில் போடுறோம். ஸோ இந்த மாதிரி அந்த சுற்றி எண்ணெய் தடவி நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணி எடுத்தோம்னா நமக்கு கரெக்டாக அந்த ஷேப் வந்துடும். மாவு அதில் ஒட்டாமே இருக்கும். ஸோ 2 டைம் நம்ம எண்ணெய் தடவாமல் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த பத்திரியை போட்டுக்கலாம் ஒவ்வொன்றா. ஸோ ரொம்ப ஹையாகவும் இல்லாமல் ரொம்ப லோவாகவும் இல்லாமல் கரெக்டாக மீடியமில் வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு மாவு நல்லா வெந்து வரும். இல்லைன்னா 2 பக்கம் வெந்திருக்கும், ஆனால் உள்ளே வேகாமல் இருக்கும். அதுக்காக தான் மீடியமில் வச்சு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கிறோம். ஸோ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும், நமக்கு பார்த்தாவே தெரியும்.
ஸோ உஃபி வரும்போது நமக்கு வந்து அதை வந்து திருப்பி போடணும். அப்போ தான் நமக்கு வந்து எல்லா பக்கையும் வேகும். ஸோ லைட்டாக கிறிஸ்பி ஆகிடுச்சு பாருங்கள், இன்னுமே நல்லா வேகட்டும். இப்போ நல்லா கிறிஸ்பி ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு 2 கரண்டி எடுத்து இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா அதில் இருக்க ஆயில் எல்லாமே நமக்கு வந்து வெளியே வந்துடும். ஸோ பார்த்தாவே தெரியுது. ஸோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பத்திரி. அவ்வளோ அழகாக ரவுண்ட் ஷேப்பில் அவ்வளோ அழகாக இருக்குது. செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்குது. இது கூட சட்னி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சிக்கன் குழம்பு தான் இதுக்கு வந்து மெயினாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது கூட சிக்கன் வந்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஸோ யம்மியான கேரளா டீ கடை பத்திரி ரெடி ஆகிடுச்சு. கூடவே சட்னி வரட்டி சூப்பராக இருக்குது. ஸோ நீங்களும் இந்த கேரளா டீ கடை பத்திரி செஞ்சு பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என் வீடியோஸ் பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் டிஸ்பிளே பண்ணுங்கள். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவுடன் காணும் வரை அதுவரையும் பாய் பாய்.